தினம் ஒரு குறள். திருக்குறள் உலகப் பொதுமறை. குறள் 13. பால் அறத்துப்பால். அதிகாரம் வான் சிறப்பு. த பிளஸிங் ஆஃப் ரெயின். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களை பசி வருத்தும். மழை இல்லையேல் மனிதகுலம் இல்லை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. If the cloud, withholding rain, deceive, hunger will long distress the seagirt spacious world.